Okay, Mataji. Thank you, Mataji. Hare Krishna. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Narayanam Namaskrityam Naram Chaiva Narottamam Devim Saraswatam Vyasam Tato Jayamudiraye Nashtaprayeshva Abhatreshu Nityam Bhagavata Sevayam Bhagavate Uttama Shloke Bhaktir Bhavati Naishtiki Om Ajnanatimirandasya Jnananjanashalaakaya Chakshurunmilitam Yena Tasmai Shri Gurave Namaha Shri Chaitanya Manobishtam Sthapitam Yena Bhutale Swayam Rupa Katamakyam Tatati Subhatandiham Vanchakalpatarupyasya Kripa Sindhupe Vacha Patitanam Pavanebhyo Vaishnavebhyo Namo Namaha Namo Om Vishnupadaya Krishna Prashtaya Bhutale Srimate Bhakti Vedanta Swamanati Namini Namaste Saraswate Deve Gauravani Pracharine Nirvisesha Shunyavadi Paschaita Deshadharini Jai Sri Krishna Chaitanya Prabhu Nityananda Sri Advaita Gadadara Sri Vashadi Gaura Bhakta Vrinda Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna. Screens share பண்றேன் தெரியுதான்னு பாருங்க. ஸ்கிரீன் தெரியுதுங்களா? எஸ் மாதாஜி. தெரியுது மாதாஜி. தெரியுது மாதாஜி. தெரியுது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரணாம் மாதாஜி. பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிளாக்கா கோடு வருது உங்க ஸ்கிரீன்ல. ஹரே கிருஷ்ணா. 2 கோடு வருதுங்க மாதாஜி. பிளாக்கா வருதுங்க. இப்ப தெரியுதுங்களா? தெரியுது மாதாஜி. பிளாக்கா ஒரு கோடு மட்டும் வருது மாதாஜி. பிளாக்கா ஒரு 2 3 வரி மறைச்சிருக்கு மாதாஜி. என்ன கோடு வருது? 3 லைன்ஸ் மறைக்குது மாதாஜி. 3 லைன்ஸ் மறைச்சிருது சென்டர்ல. இப்ப சரி ஓகே. 1.1.15 நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். கூடவே சேர்ந்து சொல்லுங்க. யத்பாத சம்ஸ்ரயா சூதமுனயா முனய பிரசமாயனாஹ சத்யஹ புனந்தி உபஸ்பிருஷ்டாஹ ஸ்வத்வனி ஆபோனு சேவயா யாராவது ஒரு பிரபுஜி வாசிங்க. அடுத்து ஒரு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யத்பாத சம்ஸ்ரயாஹ சூதமுனயः பிரசமாயனः சத்யः புனந்தி உபஸ்பிருஷ்டாः ஸ்வர்துனி ஆபோ அனுசேவயா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரு மாதாஜி வாசிங்க யாராவது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யத்பாத சம்ஸ்ரயா சுதமுனயா பிரசமானயா சத்யஹ புனந்தி உபஸ்பிருஷ்டஹ ஸ்வர்துனி ஆபோ அனுசேவயா. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வேர்ட் டு வேர்ட் மீனிங் ஒருத்தர் வாசிங்க. அடுத்து மொழிபெயர்ப்பு, அடுத்து பொருள். ஒவ்வொருத்தர வாசிங்க. எவருடைய பாத தாமரை பாதங்களில் சம்ஸ்ரயா புகலிடம் கொண்டுள்ளவர்கள். சூத சூத பகவத் பக்தியில் ஆழ்ந்துள்ள சத்திய அதுக்கு முந்தின லைன். ஓ சூத கோஸ்வாமி. ஓ சூத கோஸ்வாமி முனைய மகாமுனிவர்கள் அசமாயன பகவத் பக்தியில் ஆழ்ந்துள்ள சத்திய உடனே புனந்தி புனிதப்படுத்த உபஸ்பிருஷ்டா
சகவாசத்தினாலேயே. ஸ்வர்துனி புனிதமான கங்கையின் ஆப நீர் அனுசேவையா உபயோகத்திற்கு கொண்டு வர தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. இல்ல வேற யாராவது ஒருத்தர் ட்ரை பண்ணுங்க. வேற யாராவது படிங்க மொழிபெயர்ப்பு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரணாம் ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி. பிரணாம் மாதாஜி. மொழிபெயர்ப்பு. ஓ சூதரே, பகவானின் தாமரை பாதங்களில் பூரணமாக புகலிடம் கொண்டவர்களான அச்சிறந்த முனிவர்களால் தங்களுடன் தொடர்பு கொள்பவர்களை உடனே புனிதப்படுத்தி விட முடியும். ஆனால் கங்கை நீரோ தொடர்ந்து உபயோகத்திற்கு பின்தான் புனிதமடைய செய்கிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பொருளுரை ஒருத்தவங்க வாசிங்க. ஹரே கிருஷ்ண. வாசிங்க பொருளுரை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பொருளுரை. மாதாஜி. பொருளுரை. புனித நதியான கங்கையின் நீரை விட பகவானின் தூய பக்தர்கள் அதிக சக்தி வாய்ந்தவர்களாக உள்ளனர். கங்கை நீரை தொடர்ந்து உபயோகித்த பின் ஒருவரால் ஆன்மீக நன்மையை பெற முடியும். ஆனால் பகவானுடைய தூய பக்தரின் கருணையினால் ஒருவர் உடனே புனிதமடைய முடியும். ஒருவர் சூத்திரராக, பெண்ணாக அல்லது வியாபாரியாக இருந்தாலும் கவலை இல்லை. எவருமே பகவானின் மலர் பாதங்களில் புகலிடம் கொண்டு பரம புருஷரிடம் திரும்பி செல்லலாம் என்று பகவத்கீதை கூறுகிறது. பகவானின் மலர் பாதங்களில் புகலிடம் கொள்வது என்றால் தூய பக்தர்களிடம் புகலிடம் கொள்வதாகும். பகவத் தொண்டு செய்வதை மட்டுமே ஒரே தொழிலாக கொண்ட தூய பக்தர்கள் பிரபுபாதா மற்றும் விஷ்ணுபாதா போன்ற குருக்களால் கௌரவிக்கப்படுகின்றனர். இத்தகைய பக்தர்கள் பகவானுடைய தாமரை பாதங்களின் பிரதிநிதிகள் என்பதையே இது குறிக்கிறது. எனவே ஒரு தூய பக்தனின் மலர் பாதங்களில் புகலிடம் கொண்டு அவரை தமது ஆன்மீக குருவாக ஏற்றுக்கொள்பவர் யாராக இருந்தாலும் அவரால் உடனே தூய்மை அடைய முடியும். வீழ்ந்த ஆத்மாக்கள் மீண்டும் தம்மிடம் திரும்பி வர வேண்டும் என்று பகவான் விரும்புகிறார். ஆகவே அவரது பக்தர்கள் இவ்வீழ்ந்த ஆத்மாக்களை ஜட உலகில் இருந்து காப்பாற்றுவதன் மூலம் பகவானின் மிகவும் அந்தரங்கமான தொண்டில் ஈடுபட்டு இருப்பதால் அவர் ஹரே கிருஷ்ண மாதாஜி, ஜட உலகில் இருந்து காப்பாற்றுவதன் மூலம் பகவானிடம் மிகவும் அந்தரங்கமான தொண்டில் ஈடுபட்டு இருப்பதால் அவர்கள் பகவானுக்கு சமமாக கௌரவிக்கப்படுகின்றனர். இத்தகைய தூய பக்தர்கள் சாஸ்திரங்களுக்கு ஏற்ப பகவானின் உதவியாளர்கள் என்று சிறப்பிக்கப்படுகின்றனர். தூய பக்தரின் உண்மையான சீடர் ஒருவர் ஆன்மீக குருவை பகவானுக்கு நிகராக கருதுவர். ஆனால் தன்னை அவர் பகவானின் தொண்டராகவே எப்பொழுதும் கருதுகிறார். இதுவே தூய பக்தி மார்க்கமாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த பதத்துல நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னாக்கா, தூய பக்தர்களின் மகிமை, தூய பக்தர்கள் வைணவர்களுடைய மகிமை அது எப்படிப்பட்டது அப்படின்னாக்கா கங்கையை விட புனிதமானது அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ நைமிஷாரண்யத்துல சுதகோ சுவாமிகள் சௌனக ரிஷிகளோட தலைமையில நைமிஷாரண்யத்துல சௌனக ரிஷியோட தலைமையில சுதகோ சுவாமிகிட்ட கேள்விகளை கேட்கிறாங்கன்றத நம்ம பார்த்துட்டு வரோம். சோ அதுல நம்ம இப்ப பாக்குறது என்ன அப்படின்னாக்கா, கங்கை நதியில குளிக்கிறது கூட மீண்டும் மீண்டும் குளிப்பதன் மூலமாகத்தான் அதுல நமக்கு தூய்மை கிடைக்கின்றது. ஆனா வைஷ்ணவர்களுடைய சங்கம் பாத்தீங்கன்னா உடனே நமக்கு ஆன்மீக முன்னேற்றத்தை கொடுக்கின்றது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இங்க பாத்தீங்கன்னா நமக்கு எத்தனை விதமான உடல்கள் இருக்கு நம்ம பாக்குறோம். எத்தனை விதமான உடல் இருக்கு நமக்கு ஜீவாத்மாக்கு சொல்லுங்க. ரெண்டு விதமான உடல், ஸ்தூல உடல், சூக்ஷ்ம உடல். ஸ்தூல உடல், சூக்ஷ்ம உடல். சோ இந்த சூக்ஷ்ம உடல் 3 லேயரால கவர் பண்ணப்பட்டிருக்கு இல்லையா? என்னென்னது? மனம், புத்தி, அகங்காரம். சோ அகங்காரம் என்றது அந்த நல்ல உண்மையான அகங்காரம் என்ன அப்படின்னாக்கா, நான் பகவானுடைய சேவகன் அப்படின்றது உண்மையான அகங்காரம். ஆனா நம்ம இந்த பொய்யான அகங்காரத்துல நம்ம கவரப்பட்டிருக்கிறதுனால இந்த கட்டுண்ட லோகத்துல இருக்கும். இப்ப இதுல விடுபடணும் அப்படின்னாக்கா கங்கையில ஒரு முறை இல்ல பல முறை நம்ம
குளிக்கிறதன் மூலமாகத்தான் அந்த புனிதமான உண்மையை புரிந்து கொண்டு ஆன்மீக முன்னேற்றம் அடைய முடியும். ஆனா பக்தர்களுடைய சங்கம் அதை வந்து நம்ம வந்து சைத்தன்ய சரிதாமிரதம் மத்திய நிலையில பாக்குறோம் 22-54 சாது சங்கே சர்வ சாஸ்திர கயே லவமாத்திர சாது சங்கே சர்வ சித்தி ஹொய். லவமாத்திர லவ அப்படின்னாக்கா ஒரு செகண்ட், அதுல வந்து 11ல ஒரு பங்கு, அந்த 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 ஒரு செகண்ட்ல 11 டிவைட் பண்ணா ஒரே ஒரு பங்கு கிடைக்கும் இல்லையா? அந்த க்ஷணம் நம்ம வந்து பக்தர்களோட சங்கத்துல இருந்தால் கூட நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கட்டுண்ட இதுல இருந்து விடுதலை பெற முடியும் அப்படின்றத நம்ம வந்து பாக்குறோம் இதுல. சோ இந்த பக்தர்களுடைய சங்கம் மிக மிக முக்கியமான ஒன்று. சோ இந்த இதுல வந்து நம்ம இதை தவிர்த்து நம்ம பாக்குறோம் பகவானுடைய புலன்கள் ஒவ்வொன்றும் வந்து ஜீவாத்மாவுடைய புலன்களை விட வேறுபட்டது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அங்கானி யஷ்ய சகலேந்திரிய விருத்தி மந்தி பஷ்யந்தி பாந்தி கலயந்தி சிரம் ஜகந்தி ஆனந்த சின்மய சத்வுஜ்வல விக்கிரஹஸ்ய கோவிந்தமாதி புருஷம் தமஹம் பஜாமி. சோ கங்கை எங்கிருந்து வராங்க? பகவானுடைய திருப்பாதத்துல இருந்து வராங்க கங்கை. அப்படி புனிதமான கங்கையை காட்டிலும் உயர்ந்தது என்ன அப்படின்னாக்க அந்த வைஷ்ணவர்களோட சங்கம். அதுவும் எப்படி லவமாத்திர சங்கம் கூட நம்மள வந்து புனிதப்படுத்துகின்றது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம் இல்லையா? சோ பலமுறை குளித்தால்தான் நமக்கு வந்து அந்த ஆன்மீக முன்னேற்றம் கங்கையில. ஆனா தூய பக்தர்களோட சங்கம் அவங்க வந்து ரொம்ப கருணை வாய்ந்தவர்கள். இது எப்படி சாத்தியம் அப்படின்னாக்கா அவங்க எப்பவுமே வந்து பகவானை தன்னுடைய இதயத்தில் தாங்கிக் கொண்டு அவர்களுக்கு எப்பவுமே வந்து பகவானோட ஸ்மரணத்துல இருக்காங்க. அப்படி இருக்கிறதுனாலதான், ஏன்னா நாம வந்து இந்த பொய்யான அகங்காரத்தின் மூலமாக இந்த பௌதீக உலகத்துல கட்டுன்னு இருக்கோம். ஆனா பகவான் பரமபிதா நம்ம மேல கருணையோட என்ன பண்றார்? நமக்காக இந்த உலகத்தை படைத்தாலுமே கூட பக்தர்களின் சங்கத்தின் மூலமாக, ஆச்சாரியர்கள் மூலமாக நம்மள மீண்டும் கோலோக விருந்தாவனம் எடுத்து செல்லணும்ன்றதுல வந்து அவரு ரொம்ப ஆர்வமாக இருக்கார் பகவான். அதனாலதான் பக்தர்களை நமக்கு வந்து அனுப்பி கொடுத்திருக்காரு. சோ பக்தர்களுடைய சங்கத்தின் மூலமாக, அவங்களுடைய கருணையின் மூலமாக இதுல இருந்து விடுதலை பெற முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. சோ இங்க பக்தர்களுடைய சங்கம் எதற்கு அவங்கள இப்படி எப்பவுமே அவங்க நினைச்சிட்டு இருக்கிறதுனால, தன்னுடைய இதயத்துல அவங்க நினைச்சிட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து நம்ம என்னென்ன சொல்லப்படுது இங்க நம்ம பார்த்தோம். இந்த பர்பட்ல பிரபுபாதா, விஷ்ணுபாதா எப்பவுமே பகவானுடைய பாதங்களையே வந்து அவங்க ஸ்மரணம் பண்ணிட்டு இருக்காங்க, பக்தி தொண்டு செய்துட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நமக்கு தெரியாது எப்படி வந்து பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யணும்னு. ஆனா ஆச்சாரியர்களும் பக்தர்களும் நமக்கு வந்து அதை தெளிவுபடுத்துறாங்க, எப்படி பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது இல்லையா? சோ ரூப கோஸ்வாமிகள் வந்து நமக்கு வந்து பக்தி ரசாமிர்த சிந்துல 64 விஷயங்களை வந்து சொல்றார். பக்தி தொண்டுல முன்னேறதற்கு, இந்த ஆன்மீக வாழ்க்கையில முன்னேறதுக்கு, இந்த பௌதீக உலோகத்துல இருந்து விடுபடுறதுக்கு 64 விஷயங்களை வந்து பக்தி ரசாமிர்த சிந்துல சொல்றார். அதுல முதல் விஷயம் என்ன அப்படின்னாக்கா பக்தர்களின் சங்கம், தூய பக்தர்களுடைய சங்கம். சோ அந்த தூய பக்தர்களுடைய சங்கம்னா என்ன அது அப்படின்னாக்கா சங்கம் அதுல என்ன பண்றோம் நம்ம அப்படின்னா பகவானுடைய ஸ்மரணம். சோ அவருடைய நாம ரூப குண லீலைகளை எப்பவும் கேட்டுட்டே இருக்கும். இப்படி கேட்கறதன் மூலமாக, தொடர்ந்து கேட்கறதன் மூலமாக நம்ம எத்தனையோ கோடி ஜென்மங்கள்ல 84 லட்சம் பிறப்புகள் நம்ம எடுக்கிறோம்னு சொல்லப்பட்டிருக்கு. அத்தனை பிறவிகள்ல என்ன தெரிந்தோ தெரியாமலோ நம்ம என்ன தவறுகள் செய்தோன்றது நமக்கு தெரியாது. அத்தனை பிறவிகள்ல இருந்த பாவங்கள் கூட அழிந்து விடுகின்றது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். அடுத்தது அவர் மிக முக்கியமாக 5 விஷயங்களை சொல்றார். முதல்ல அவர் சொல்றது வந்து பக்தர்களுடைய சங்கம், புனித நாம உச்சாடனம், விக்கிரக வழிபாடு, துளசி மகாராணியை வந்து வழிபடுறது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா புனித ஸ்தலங்கள்ல இருக்கிறது, பாகவதம் படிப்பது பக்தர்களோட சங்கத்துல. சோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளை வந்து பக்தியில வந்து முன்னேறுவதற்கு உண்டான வழிமுறைகள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. புரோபாதர் நமக்கு வந்து ரொம்ப கருணையோட இதெல்லாம் வந்து வகுத்து கொடுத்திருக்காரு. காலையில மங்களாரத்தில இருந்து இரவு முடிகிற வரைக்கும் இஸ்கான் வந்து நமக்கு வந்து நிறைய பக்தர்களோட சங்கத்துல எப்படி வந்து பக்தி தொண்டு செய்யணும்ன்றத வந்து அவர் நமக்கு மிகவும் கொடுத்திருக்காரு. இந்த கங்கை குளியலை விட இது சிறந்தது ஏன் அப்படின்னு பாக்குறோம்னா, ஒரு தடவை நம்ம குளிச்சுட்டு வந்துட்டோம் அப்படின்னாக்கா மீண்டும் நம்மளுடைய மனம் யானை குளியல் போல, யானை குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் திருப்பி தன் தலையில தானே மண்ணை வாரி போட்டுக் கொள்றது இல்லையா? அது போல நம்ம கங்கையில குளிச்சுட்டு வந்து தூய்மை அடைந்து வந்தாலும் மீண்டும் நம்ம இந்த பௌதீக லோகத்துல இருக்கிறதுனால அந்த தவறான விஷயங்களையும் செய்து இன்னும் அதிகமான பாவ முடிச்சுகளை வந்து நம்ம ஏற்படுத்திக் கொள்கின்றோம் நமக்காகவே. அதனால இந்த கங்கை குளியலை காட்டிலும் பக்தர்களுடைய சங்கம் வந்து மிகவும் மிகவும் உயர்ந்தது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஏன் அப்படின்னாக்கா
நம்மளுடைய பக்தர்கள் நமக்கு வந்து ஜீவேர ஸ்வரூபராய் கிருஷ்ணேர நித்யதாச அப்படின்றதை உணர்ந்தவர்கள் நமக்கும் வந்து அதை உணர்த்துவார்கள். அதனால பக்தர்களுடைய சங்கம் மிகவும் உயர்ந்தது அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதை தவிர்த்து வந்து இங்க வந்து அடுத்த என்ன விஷயங்கள் பார்த்தோம் அப்படின்னாக்கா, பகவானுடைய மலர்பாதங்கள்ல அவங்க எப்பவுமே சரணாகதி பண்ணியிருக்கிறதுனால பகவானுக்கும் பக்தர்களுக்கும் அவருடைய தூய்மையான பக்தர்களுக்கும் எந்தவித வேறுபாடும் இல்லை அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது இல்லையா? அது மட்டும் இல்லாம இங்க என்ன வேற என்ன நம்ம அங்க பாக்குறோம்? சூத்திரர்கள், பெண்கள், வைஷ்யர்கள் கூட அந்த பக்தர்களுடைய சங்கத்தின் மூலமாக உடனே புனிதம் அடைகின்றார்கள் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இதற்கு வந்து நம்ம பார்த்தோம்னா சூத்திரர்கள் நமக்கு வந்து நிறைய கதைகள் இருக்கு. பிராமணனாக இருந்தாலும் சூத்திரனை விட தாழ்ந்த செயல்களை செய்த ஜகாய் மத்தாய் அவர்களுக்கும் வந்து பகவான் வந்து முக்தி கொடுக்கிறார். அவர்களுக்கும் வந்து இந்த ஞானத்தை கொடுக்கிறார். எப்படி அவங்க வந்து நித்யானந்த பிரபுவுடைய கருணையின் மூலமாக அந்த கிருஷ்ண பக்தி அவங்களுக்கு கிடைக்கிறது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். அது போல மிருகாரி அப்படின்னாக்கா மிருகாரி விலங்குகளோட எதிரி அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அவர் வந்து விலங்குகளை வந்து ஒரே இதை கொல்றது கிடையாது. அத அந்த பாதி உயிர் குத்துயிரோ கொலையுயிரோன்னு சொல்றோமே அந்த மாதிரி ரொம்ப அதுங்களை கஷ்டப்படுத்தி அதை பார்த்து அனுபவிக்கிறார். அதுதான் வந்து உண்மையான ஆனந்தம்னு அவர் நினைச்சுட்டு இருக்காரு. ஏன்னா அவருடைய தந்தை அவருக்கு அது சொல்லி கொடுத்ததுனால அந்த அறியாமையில இருக்கார். அப்ப நாரத ரிஷியோட அந்த சங்கத்தின் மூலமாக அவர் வந்து அவருக்கு அந்த ஞானத்தை கொடுக்கிறார். இப்படி நீ பாதியா கொலை பண்றதுக்கு மொத்தமாவே அந்த ஜீவராசிகளை கொண்டுடலாம் இல்லையா அப்படின்னு. அப்ப அவர் சொல்றாரு இல்ல இதுலதான் ஆனந்தம்ட்டு. அப்ப அவர் வந்து அவருக்கு எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்றாரு நாரத ரிஷி. அந்த தூய்மையான பக்தருடைய சங்கத்தின் மூலமாக புரோபாதர் வந்து நாரத ரிஷி வந்து அவர் என்னன்னு சொல்றாரு, அவர் மூவுலக சஞ்சாரி இல்லையா? 3 லோகத்துக்கும் வந்து அவரு சஞ்சரிக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்தவர். பகவானுடைய சக்தி ஆவேச அவதாரம் எப்படி பக்தி பண்றது அப்படின்றத மற்றவங்களுக்கு சொல்லி தருவதற்காகவே நாரத ரிஷி நிறைய பேருக்கு வந்து அவர் இந்த ஆன்மீக குருவாக இருந்திருக்கார். சோ மிருகாரிக்கும் அந்த ஞானத்தை கொடுக்கிறார். அதன் மூலமாக அவர் என்ன பண்றாரு? தூய பக்தி பண்றாரு. சரி நான் இப்படி மிருகங்களை வதம் பண்ணல அப்படின்னா என்னுடைய வாழ்வாரத்துக்கு நான் என்ன பண்றது அப்படின்னு. இப்ப பகவான் நாரத ரிஷி சொல்றார், பகவான் எல்லாருக்குமே வந்து வகுத்து கொடுத்திருக்காரு இல்லையா? ஈஷாவாசம் மிதம் சர்வம் எல்லா ஜீவராசிக்கும் தேவையானதை வந்து அவர் கொடுத்திருக்காரு. அதனால உன்னுடைய வாழ்வாதாரத்துக்கும் வந்து நீ வந்து துளசி மாதா வச்சுட்டு நீ வந்து பகவானுடைய நாம உச்சாடனம் ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே பகவானுடைய உச்சாடனம் நாம உச்சாடனம் செய்யன்னு சொல்ற. சோ அது அப்படியே சிறமேற்கொண்டு மிருகாரியும் அவருடைய மனைவியும் என்ன பண்றாங்க? துளசிமா வச்சுட்டு பகவத்கீதை நாம உச்சாடனம் பண்றாங்க. அப்ப பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. என்னதான் பண்ற அந்த மிருகாரி போய் பார்க்கணும். ஏன்னா அவனுடைய பெரிய வேலையே வந்து இந்த மிருக வதம் பண்றதுதான். அதனால அவங்க எல்லாம் ரொம்ப ஆச்சரியத்தோட போய் பார்க்கணும்னு பாக்குறாங்க. அப்ப அவங்க கிட்ட என்னெல்லாம் இருக்கோ அந்த ஃபுட் ஸ்டஃப் எல்லாம் எடுத்துட்டு போறாங்க. எடுத்துட்டு போய் அவரை பாக்குறாங்க. பார்க்கும்போது அப்ப மிருகாரி யோசிச்சாரு இல்லையா? என்னுடைய தொழில் இதுதான். அதை நான் விட்டுட்டேன்னா என்ன பண்றது அப்படின்னுட்டு. அப்ப தூய பக்தருடைய அந்த கருணையினால அந்த ஞானம் பெற்று அறியாமையில இருந்து அவர் விடுபட்டு நாம உச்சாடனம் செய்து உயர்ந்த பக்தராகிறார். இப்போ அவருடைய வாழ்வாதாரத்துக்கு தேவையான விஷயத்தை பகவானே வந்து அங்க இருக்கக்கூடிய மக்கள் மூலமாக கிடைக்குது. அப்ப அது ரொம்ப ரொம்ப உணர்ந்து அந்த பக்தி தூண்ல படுறாரு அவர். நாரத ரிஷி அவரை பாக்குறதுக்கு வர்றாரு மீண்டும். அப்ப பாத்தீங்கன்னா அவரை பாக்குறதுக்கு வரும்போது குதிச்சு குதிச்சு வர்றாரு மிருகாரி இல்லையா? அவர் நேரா அப்படி வரல. இப்ப நாரத ரிஷி கேக்குறாரு என்னாச்சு அப்படின்னு. அப்போ கீழே வந்து நிறைய இந்த எறும்புகள் எல்லாம் போகுது. நான் வந்து அவங்களுக்கு வந்து கஷ்டம் கொடுத்துடக் கூடாதுன்றதுக்காக நான் வந்து அதை தாண்டி தாண்டி வரேன் அப்படிங்கிறார். எப்படி இருந்த மிருகாரி எப்படி மாறி இருக்கார்? என்ன ஒரு பெரிய டிரான்ஸ்பர்மேஷன் இல்லையா? சோ இது எப்படி சாத்தியம் அப்படின்னா பக்தர்களுடைய சங்கத்தின் மூலமாக சாத்தியம். சோ இது ஒரு எக்ஸாம்பிள் ஆஃப் சூத்ரர். அது போல பெண்கள் வேற யாராவது எக்ஸாம்பிள் சொல்ல முடியுமா? கதை பக்தர்களுடைய சங்கத்தின் மூலமாக பெண்கள் வந்து உயர்ந்த நிலைக்கு போயிருக்காங்க அப்படின்னு நிறைய கதைகள் இருக்கு நம்மளோட. சொல்லட்டுங்களா? சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ். மாதாஜி ஹரிதாஸ் தாகூர் அந்த ஒரு விலை அது சொல்லலாமா? சொல்லுங்க மாதாஜி. ஹரிதாஸ் தாக்கூர் வந்துட்டு ரொம்ப அவர் வந்து முகம்மதிய குடும்பத்துல பிறந்தவர். அவரு பகவானுடைய புனித நாமத்தை சொல்லிட்டு இருக்கிறாரு. அதை பிடிக்காத அந்த பெரிய ஒரு முஸ்லிம் பிரதிநிதி ராமச்சந்திர கான், அவன் என்ன பண்றான்? பொறாமையில இதை இப்படி பண்றாரு, இதை கெடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு பொது மாதவ
வேசி அந்த பெண்ணை அனுப்புறாங்க. அந்த பொண்ணு நல்லா அலங்காரம் பண்ணிட்டு நல்லா அப்படியே ஆளை மயக்கிற மாதிரி அவர் முன்னாடி போய் நிக்கிறா. போயிட்டு நின்றுட்டு இந்த மாதிரி எனக்கு ஒரு ஆசை உங்க மேல அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய எண்ணத்தை தெரிவிக்கிறா. அவர் சொல்றாரு, சரிம்மா இருக்கட்டும், அதுக்கு என்ன, பரவாயில்ல, இரு, நீ எனக்கு ஒரு கடமை இருக்குது, அதை நான் முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்ற. அப்படி என்னன்ற அப்படி இந்த மாதிரி நான் 3 லட்சம் ஒரு நாளைக்கு அவர் 3 லட்சம் தடவை சொல்வாரு பகவானுடைய நாமத்தை. சரின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கா. இந்த மாதிரி 3 நாள் 3 ராத்திரி. நாள் முடிக்கிறாரு. முடிச்சு வந்து அந்த என்னுடைய காலை கடன் அந்த இதெல்லாம் என்னுடைய வேலையை செய்து முடிச்சுட்டு வரேன்றாரு. முடிச்சுட்டு வரதுக்கு நேரம் சரியாகி போச்சு. கொஞ்சம் வெயிட் பண்ணுமா இப்படின்னு 2ஆம் நாள் சொல்றாரு, 3ஆம் நாள் சொல்றாரு. அப்புறம் என்ன, அந்த அந்த பெண்ணுக்கு இதை கேட்டு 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 ஒரு பகவானோட நாமத்தை கேட்க கேட்க பகவான் எல்லோருடைய இதயத்திலையுமே பரமாத்மாவா இருக்கிறாரு. அவளுக்குள்ளேயே இந்த நாமத்தின் சக்தியால ஒரு மாற்றம் ஏற்படுது. 3ஆம் நாள் சொல்றாரு, இப்ப உனக்கு எப்படி இருக்குதுன்னு சொன்னதும் அவளே மாறிட்டான். இந்த நாமத்தோட இது மாறிட்டு, என்னை மன்னிச்சிருங்க, நான் இந்த மாதிரிதான் வந்தேன்னு சொல்லிட்டு அவர் காலில் விழுந்துட்டு அந்த பழைய வாழ்க்கையை விட்டுட்டு ஒரு பக்தரா ஆயிட்டான் அந்த பொண்ணு. ஹரே கிருஷ்ணா மாதே. தேங்க்யூ. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ பக்தர்களுடைய சங்கத்தின் மூலமாக ஒரு விலை மாது எப்படி ஒரு தூய பக்தையா மாறினாங்க அப்படின்றத பார்க்கலாம். ஏன்னா அவருக்கு எப்பவுமே பகவானுடைய ஸ்மரணத்திலேயே இருக்கிறதுனால அவருடைய அந்த நாம உச்சாடனம் அவங்களுக்குள்ள அத்தனை மாற்றத்தை கொண்டு வந்திருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அது போல ஒரு வியாபாரியும் நம்ம பாக்குறோம். எப்படி பக்தருடைய சங்கத்தின் மூலமாக பகவானுடைய உயர்ந்த நிலைக்கு போறாங்க அப்படின்றதுக்கு நேரம் இல்லாத காரணத்தினால அந்த கதையை நான் அடுத்ததுல நம்ம பார்க்கலாம். சோ அது மட்டும் இல்லாம இப்படி வீழ்ந்த இப்படி ஏன் அப்படின்னாக்கா பகவானுடைய நம்ம எல்லாம் பகவான் விபு ஆத்மா, நம்ம அணு ஆத்மான்னு பாக்குறோம். அவருடைய ஒரு ஒரு துகள் தான் நம்ம. அப்ப அவங்கள மீண்டும் கொண்டு வரணும் அப்படின்றதுல பகவானுக்கு ரொம்ப ஆவல். அதை பக்தர்கள் மூலமாக அவர் நடத்தி கொடுக்கிறார். அதனால பகவானுடைய இந்த அந்தரங்கமான தொண்டு எது அப்படின்னாக்கா ஜீவாத்மாவை பகவானோட இணைக்கிறது. அதை அந்த உயர்ந்த தொண்டை பக்தர்கள் செஞ்சுட்டு இருக்கிறதுனால அவங்க ரொம்ப அந்தரங்கமான அந்த தொண்டு செய்யறதுனால பகவானுக்கு ரொம்ப பிரியமானவர்கள் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். பகவத்கீதையில பகவான் சொல்லியிருக்கார் 18.68 and 69ல, இதம் பரமம் குஹ்யம் மத் பக்தேஷ்வ பிதாஸ்யதி பக்தி மயி பராம் கிருத்வா மாமே வைஷ்யத்ய சம்சயக. சோ இந்த பரம ரகசியத்தை எனது பக்தர்களிடம் விளக்குபவனுக்கு தூய பக்தி தொண்டு உறுதிப்படுத்துவதோடு அவன் இறுதியில் நிச்சயமாக என்னிடமே திரும்பி வருகின்றான் அப்படின்ற. நச தஸ்மான் மனுஷே சுகஸ்சின்மே பிரியகிருத்தம பவிதா நச்சமே தஸ்மாதன்ய பிரியதரோ புவி. அவனை விட எனக்கு பிரியமான தொண்டவன் யாரும் இல்லை அப்படிங்கிறார். இந்த உலகில் யாரும் இல்லை. அவ்வாறு அவனை விட பிரியமானவனாக யாரும் ஆகவும் முடியாது. சோ அந்த உயர்ந்த தொண்டை செய்யறதுனாலதான் பகவானுக்கும் பக்தருக்கும் இங்க எந்தவித வேறுபாடும் இல்லை அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. பகவானுடைய இந்த தொண்டு எப்படிப்பட்ட தொண்டு, அந்தரங்கமான தொண்டு அப்படின்றது இங்க சொல்லப்பட்டிருக்கு. சோ அவங்க பகவானுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ், உதவியாளர்கள் அப்படின்றது இங்க விளக்கப்பட்டிருக்கு நமக்கு. அது இல்லாம கடைசியாக நம்ம இங்க என்ன அப்படி பாக்குறோம் அப்படின்னாக்கா ஒரு பக்தனுடைய பாவம் எப்படி இருக்கணும், அவருடைய சீடருடைய பாவம் எப்படி இருக்கணும் அப்படின்றது. சோ இந்த ஞானத்தை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா அதிகாரப்பூர்வமான அங்கீகரிக்கப்பட்ட குரு சீட பரம்பரையில இருந்து வந்தவங்க கிட்ட இருந்து இந்த ஞானத்தை நாம தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இல்லைன்னா இந்த அது உண்மையான அந்த ஞானம் நமக்கு விளக்கப்படாது அப்படின்னு. இங்க பக்தன் எப்படி அந்த குருவை, அந்த சிஷ்யன் குருவை எப்படி பார்க்கணும் அப்படின்னாக்கா பகவானுக்கு நிகரானவராக பார்த்து அவருக்கு தன்னுடைய பணிவிடைகளை செய்யணும். சோ அந்த தூய பக்தர்களுடைய அந்த க்ஷணம் நமக்கு தூய்மையை கொடுக்கின்றது. அவர்களுக்கு செய்யக்கூடிய பக்தி தொண்டு நம்மளை ஆன்மீக முன்னேற்றத்துக்கு கொண்டு செல்லுது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம ஆனா அந்த குரு தன்னை எப்படி நினைச்சுக்கிறாரு அப்படின்னாக்கா தாசானு தாசானு தாசன், பகவானுடைய பக்தனுடைய சேவகர்களுக்கும் சேவகர்களுக்கும் சேவகன் அப்படின்ற அந்த பாவத்துல இருக்கார். ஒரு தடவை பிரபுபாதர் கிட்ட இந்த ஒரு பிரஸ் மீட்ல இருக்கவங்க நிருபர்கள் கேக்குறாங்க, நீங்க எப்படி இப்படி ஒரு பெரிய டிரான்ஸ்பர்மேஷனை கொண்டு வந்திருக்கீங்க இல்லையா? இது அந்த அந்த ஆன்மீக வாசமே இல்லாதவங்க
அந்த கலாச்சாரமே டிஃபரெண்ட். அவங்க கிட்ட போய் இப்படி ஒரு கிருஷ்ண பக்தி இயக்கத்த கொண்டு வந்து, அவர்களும் இன்னைக்கு எவ்ளோ உயர்ந்த பக்தர்கள வந்து உருவாக்குகின்றார்கள். இது எப்படி சாத்தியமாச்சு? எப்படி நீங்க பண்ணீங்க? அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அப்ப அவர் சொல்றாரு, "நான் எதுவுமே பண்ணல. என்னுடைய குருவோட கட்டளையை வந்து நான் நிறைவேற்றினேன். நான் ஒரு கருவிய மட்டும் தான். இன்ஸ்ட்ருமெண்டல் பகவானுடைய பக்தி சேவையில." சோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா, உயர்ந்த பக்தர்களுடைய பாவம். சோ நான் வந்து பகவானுடைய ஒரு சேவகனோட சேவகனோட சேவகன் அப்படின்றத வந்து இங்க பிரபுபாதர் நமக்கு நிலைநாட்டி இருக்கின்றார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ எப்படி நாரத ரிஷி வந்து ஒரு மிருகாரிய தான் உருவாக்கினார் இல்லையா? உயர்த்தினார். மிருகாரிய வந்து உயர்த்தினார். ஆனா பிரபுபாதர் பாத்தீங்கன்னா, தன்னுடைய தூய பக்தி தொண்டின் மூலமாக அ ஆயிரக்கணக்கான, லட்சக்கணக்கான பக்தர்கள வந்து உருவாக்கி இருக்கார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. சோ அதனால தூய பக்தர்கள், அவர்களுடைய சங்கம், பக்தர்களுடைய அவர்களுக்கு நாம செய்யக்கூடிய பக்தி தொண்டு வந்து பாத்தீங்கன்னா, மிகவும் உயர்ந்தது. பக்தி என்பது வந்து எளிதானது கிடையாது. எளிமையானதும் கிடையாது. அது வந்து பகவானுடைய கருணை இருந்தால் மட்டும் தான் அது கிடைக்கும். சோ எப்பொழுதெல்லாம் நமக்கு தூய பக்தர்களோட சங்கம் கிடைக்கின்றதோ, அத நம்ம உடனே எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. சோ அ இந்த அ ஆ பௌதீகத்துல இருந்து நாம விடுபடணும் அப்படின்றதுக்கு வந்து பகவான் நமக்காக வந்து அனுப்பி வச்சிருக்கவங்க தான் வந்து இந்த தூய பக்தர்கள். ரொம்ப கருணையோட பகவானை விட மிகவும் கருணை வாய்ந்தவர்கள் நம்முடைய தூய பக்தர்கள், ஆச்சாரியர்கள். இல்லன்னா ஒரு எந்த ஒரு ஜெண்டர் பயாஸும் இல்லாம, அதாவது ஆ ஆ என்ன சொல்றது? தமிழ்ல ஜெண்டருக்கு எதிர்பாலினம், அந்த ஆண், பெண் அப்படின்ற பாகுபாடு இல்லாம ஒரு ஒரு குறிப்பிட்ட நாட்டுக்கு மட்டும் தான், குறிப்பிட்ட மனிதர்களுக்கு மட்டும் தான் அப்படின்னு இல்லாம, ரொம்ப கருணையோட நம்மளுடைய புரோபாதர் வந்து பாத்தீங்கன்னா, கடல் கடந்து மேற்கத்திய நாடுகளுக்கு சென்று தன்னுடைய குருவோட வாக்கை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு வைராகியத்தோட ஸ்திரப்பிரஜ்ஞன் வைராகியத்தோட தன்னுடைய 70 வயதில் வந்து அ அ சென்று எத்தனை ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கார். கண்கூடாக நம்ம பார்க்கிறோம். நெறைய கோவில்கள உருவாக்கினார். அப்ப கூட அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க எங்க இருக்க ஆசைப்படுறீங்கன்னு கேட்கும்போது, அவர் சொல்றார் தன்னுடைய இந்த விருந்தாவனத்துல இருக்கக்கூடிய அந்த சின்ன அந்த ஒரு அறை, அங்க இருக்கணும்னு அவர் ஆசைப்பட்டேன்றார். சோ எவ்வளவு ஒரு சிம்பிளாக இருந்திருக்கார். சோ நம்மளுடைய தூய பக்தர்கள் நமக்கு வாழ்க்கை எப்படி வாழணும் அப்படின்றத வந்து நமக்கு எடுத்து காட்டியிருக்காங்க. சிம்பிள் லிவிங், ஹை திங்கிங் அப்படின்னு. சோ அந்த தூய பக்தர்களுக்கு நம்ம வந்து பக்தி தொண்டு செய்து, அவர்களுடைய சங்கத்தில் இருந்து கொண்டு அவர்களுடைய கட்டளைகள நம்ம வந்து நிறைவேத்தணும். அவர்களுடைய அறிவுரைகளின்படி நாம வந்து பக்தி தொண்டு செய்யணும். சோ ம நித்யம் பாகவத சேவையாம். தினமும் வந்து நம்ம பாகவதத்தை வந்து படித்து, அதிலிருந்து நாம பக்தி முன்னேற்றம் அடையணும் அப்படின்றத நம்ம இந்த பதத்துல இருந்து பார்க்கிறோம். சோ தூய்மையான கங்கையை காட்டிலும் உயர்ந்தது. கங்கை பகவானுடைய திருப்பாதத்திலிருந்து வராங்க. அவங்கள காட்டிலும் உயர்ந்தவங்க யாரு அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. தூய பக்தர்களுடைய சங்கம். அவர்களுக்கும் பகவானுக்கும் பக்தர்களுக்கும் வந்து இங்க வேறுபாடு இல்லை அப்படின்ற விஷயங்கள்லாம் நம்ம இங்க பார்த்தோம். ஆஹ் ஏதாவது கேள்விகள் இருக்குங்களா? ஏதாவது கேள்விகள், கருத்துக்கள்? ஹரே கிருஷ்ணா. ஓகே. எதுவும் கேள்விகள் இல்ல அப்படின்னாக்கா நம்ம வந்து பிரணாம் செய்து முடிச்சுக்கலாம். वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय। जगत गुरु श्रील प्रभुपाद की जय। नित्य गौर प्रेमानंदे हरि हरि बोल। हरे कृष्णा हरे कृष्णा हरे कृष्णा हरे कृष्ण हरे कृष्ण माता जी। प्रणाम।